அவ்வளவு கேவலமா இருக்கா? வடிவேல் மாதிரி இருக்க. அவனே ரெடி ஆகினான் எங்களை பார்த்து. அளவேன நம்ம ஸ்டைல்ல செலிப்ரேட் பண்ணலாம். ஏன் மொட்டராஜி தெரிஞ்சு வாசி வருது? நீங்க மால்பிஷியன்டா? ஒரு மூஞ்சி நீதான் வாங்கிட்டு வந்து தந்த. இப்ப எதுக்கு என்ன கோத்து விடுவாங்க? நீங்க பண்ற லூஸ் வேலையில என்னையும் சேர்த்து விட்டு என்னையே நீ கலாய்க்கிற. கொக்கோ பையங்க. கொக்கோ பை அதோ இருக்கு பாரு. கொக்கோமா. வாங்க மிஸ் கொக்கோ. உட்காருங்க. இங்க வா கொக்கோ பை. கொக்கோ பை. உலகளாவிய தமிழஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். பாலாஜி சத்தியமா பயந்துட்டேன்டா. என்னது இது? இப்போ எனக்கு அது ரொம்ப பயம் பாது. என்னது? அந்த இது உன்னோட ராசியா தானே? எனக்கு கூட பிடிக்காது. அந்த அண்டு தான். எனக்கு அம்மா தான் தேலா. எனக்கு பார்த்தாலே பயம் எனக்கு. இன்னைக்கு வந்து ஹாலோவின் வீடியோ. ஹாலோவின் வீடியோல ஹாலோவினோட ஹிஸ்டரி தெரியுமா? ஹாலோவின் எனக்கு இப்பதான் தெரியும். அது வந்து ஏதோ அந்த அது ரொம்ப கடிக்குது. கொக்கோ பை. அதாவது பேய்களை வந்து ஒரு துரத்துற முயற்சி நினைக்கிறேன் இது. அதாவது அவ சொன்னது என்னன்னா, ஏதோ ஒரு டைம்ல பேய்ங்கெல்லாம் வரோன்னு சொல்லிட்டு இவங்க பேய் மாதிரி ட்ரெஸ் போட்டு அது ஓடிட்டு இவங்கள பார்த்து பயமுறுத்தி தெத்தி அமைச்சிருவாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு புத்திசாலித்தனம். இன்னொன்னு வந்து நம்மள விட பேய்ங்க இங்க இருக்குதுரோ எப்பா அப்படின்னு ஓடிடும். ரெஸ்பெக்டிங் தி டெட் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ அதுல வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட்னு ஒன்று இருக்கு. ட்ரிக் ஆர் ட்ரீட்டா ஒன்று இருக்கு. அது வந்து என்னன்னா, வீடு வீடா போயிட்டு சாக்லேட்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. சாக்லேட்ஸ் ஸ்வீட்ஸ்லாம் கொடுப்பாங்க. வாங்கவும் செய்வாங்க. ஆமா கொடுப்பாங்க. சின்ன பசங்களாம் போய் வீடு வீடா போய் வாங்கிட்டு வருவாங்க. சோசியலான ஒரு ஈவெண்ட் அது. இதுடா நம்ம கொழு வச்சுட்டு வீடு வீடா போய் சுண்டல் வாங்கிட்டு வருவோம்ல. நீ இது போன நாமம் போட்டு கொக்கோ வேஷம் போட்டு இது தழுவு போட்டு எல்லாம் ஒண்ணுதான். இப்போ வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட் தான் நம்ம பண்ண போறோம். ஜாப்பனீஸ் கேண்டிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் இல்ல பண்ண போறோம். ஜாப்பனீஸ் கேண்டிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ். அதே கொடூரமா இருக்காது போடுவோம். அது ஒண்ணு கூட நல்லா இருக்காது. அப்படியா? ஆமா. இங்க பாருங்க. எம்மா இவ்வளவு சாப்பிடணுமா நம்ம? ஐயோ பக்கெட் ஃபுல்லா இருக்கு. அக்கா கொக்கோட மேக்கப் நான் தான் போட்டு. கொக்கோ பை ஒன்னு கூட உன்னால சாப்பிட முடியாது. அதை இது வந்து ஒசாக்கால இருந்து வருது. என்னது உங்க அக்காவா? ஜப்பான். அக்காவை பத்தி பேசு. ஏய் அக்காவை பத்தி பேசுனா சிறுபால் அடிப்பேன். ஓகே. அது ஹாலோவின் கேண்டிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ். ஓ மாட்டான். பில்டப் மட்டும் பண்ணிக்கிட்டே அத குடுக்கவும் மாட்டான். என்ன கொக்கோ அதுவும் தரலையா? அது பக்கத்துல எப்படி பத்துச்சு பாரு. தூங்குறோம் போங்கடா. ஏய் இது ஷேப் அழகா இருக்குடா. நான் சொன்னனே. இவன் வந்து பண்போட செய்வான். அப்பெல்லாம் எனக்கு கூப்பிட மாட்டான். இந்த மாதிரி ஏதாவது கேவலமா ஏதாவது ரோட்ல இருந்து வாங்கிட்டு வந்துட்டு என்ன கூப்பிடுவான். நல்லாதான் இருக்கு. நல்லா இருக்கு. செமையா இருக்கு. சூருக்கு செத்து போயிருக்கீங்களா நீங்களாம்? சக்கரவள்ளி கிழங்கு சாவடிச்சிடும் உன்னை சத்தியமா. சக்கரவள்ளி கிழங்கு சிப்ஸ் சூப்பரா இருக்கு. நல்லா தானே இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குப்பா. சித்திப்பா இருக்கு. நான் ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடுவேன். அங்க பாரு அது சாப்பிடுறத பாரு. கொக்கோ இவங்க கூட சேர்ந்து ரொம்ப காஞ்சு போயிருக்கேடி நீ. கொக்கோக்கு பிடிக்குதுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். I didn't like. நெக்ஸ்ட் வந்து லேஸோட இது. ஆனா என்ன ஃப்ளேவர்னு தெரியல. டாக்கோ யாக்கி வேர்ட்ஸ். ஓல்டு சோல்ஸா? அது ரொம்ப ஓல்டா. அத போய் வாங்கி ஓல்ட் டேஸ். டேய் மேனுஃபேக்சரிங்லாம் பாக்குறியா இல்லையாடா நீ? எங்க எல்லாம் ஜாப்பனீஸ்ல போட்டுருக்கீங்க. ஐயோ. இவர் 1981 the founder of the company. பேய்க்கு இதுவே கிடையாதுல்ல. இது வந்து போர்க்கு. பாலாஜி அவங்களுக்கு அது என்ன ஃபுட்? நீ என்ன சாப்பிடுற? அவங்க ஃபுட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. என்னடா ஸ்மெல்லா வருது? பார்த்தா மூக்கே காணோம். ஓ பெருங்க எங்க எடுத்துட்டு வர?
கோக்கி சாம்பு கோக்கி வானாமா வந்து பார்த்துட்டு இது வந்து ஹாலோவின் தீம்டு தான் அது. ஓகே டொமேட்டோ நினைக்கிறாது. டொஹாட்டோனா டொமேட்டோவான்னு பாரு. பெரிய கண்டுபிடிப்புல கேரமல் கார்ன். ஏய் சரியா இங்க இங்கிலீஷ்ல போட்டுருக்கு. அதை விட்டுட்டு டொஹாட்டோல படிச்சிட்டீங்க. அது வச்சு டிரான்ஸ்லேட்டே ஆகல. என்னடா ரொம்ப நேரமா டிரான்ஸ்லேட் ஆகலன்னு பார்த்தா அதிலே போட்டுக்கிறான். என்னடா எறா மாதிரி இது? பாலாஜி ஸ்மெல் எனக்கு பிடிக்கலடா. வேர்க்கடலை. ஆமாண்டா. அது சாப்பிடாது. செருப்படி ஸ்வீட் ஒரு கேரமல் இது பண்ணிருக்கான். இந்த ஷேப் இருக்குல்ல, இந்த ஷேப்பே வந்து இந்த ஸ்பூக்கியான ஷேப் தான். புழு இன்செக்ட் மாதிரி புழு. எல்லா ஹாலோவினோட தீம்டு ஸ்நாக்ஸ்லாம் இந்த மாதிரி இந்த புழு மாதிரி பண்றது. இதுதான் அப்படியே லண்டன்ல இருந்து வந்த மாதிரி பேசுவாங்க. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் தான் செம்மையா இருந்தது. அடுத்து வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஐட்டம். பேக்கேஜிங்க அழகா இருக்கு. நீ காட்றா. அது கூட ஜப்பான்லயே இருக்கு. ஜப்பான் தான் சின்சானோட புறப்படும். சைனா இல்லையா? முதல்ல போறாங்க பாரு சின்சான் ஃபேன்ஸ். சோக்கோபி. ஓ ஓகே ஓகே குடு குடு. சாக்கோபின்ற ஒரு எனக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னது இது? இது அந்த இதுல கார்ட்டூன்ல வரும் சாக்கோபி அப்படின்னு. என்னது சாக்கோபின்னா என்னது? யாருக்கு தெரியும்? நீ தான் சாப்பிட போறோம் ஃபர்ஸ்ட். சாக்கோவோட பியா மாயம் மூடு. பின்ன எதனா சொல்றீங்களா? ஒண்ணுமே. ஓகே இது இந்த சாக்கோஸ் மாதிரி இருக்கு. அந்த சாக்கோபியா? நல்லா இருக்கு. சாக்கோஸ் தான். எப்படி கூப்பிட்டு கேக்குது பத்தியா? அது சின்சானோட ஃபேவரட் ஸ்நாக் இது. அது நம்ம இன்னைக்கு சாப்பிடுறோம். நல்லா இருக்கு இது. அப்படியே சாக்கோஸ் தான். ஏய் சூப்பரா இருக்கு. சாக்கோஸ்லயே கொஞ்சம் ஹை லெவல். போடாடா. பம்ப்கின் வந்துட்டாரு. இங்க பாரு பம்ப்கின். Dress பிடிக்கலையா? Dress பிடிக்கல. இங்க வர்ற ஸ்டிக்கர் கொடுத்திருக்காங்கடா அதுல. கட. ஏய் நான் தான் கண்டுபிடிச்சேன். எனக்கு வேணும். Thank you. ஏய் நான் தான் கண்டுபிடிச்சது வந்து ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான். நீ இதுல போட்ட ஸ்டிக்கரை கண்டுபிடிச்சிட்டு இல்லாத வேலை சீன்லாம் போடுறியா? சாக்கோபி எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்தா செமையா இருந்துடா. அந்த சாக்கோஸ்லயே கொஞ்சம் ரிச்சா இருக்குது. இது நல்லா இருக்கு. செமையா இருந்தது. ஐயோ காட்டல் செமையா இருக்கு. சோத்துக்கு சத்து ஆரம்பிச்சிட்டேன். ஓகே அடுத்து வந்து ஹாலோவினுக்குன்னு தயார் பண்ற ஒரு பேக் மாதிரி, கேண்டி பேக் மாதிரி. மோர் பேலா என்னத்த பேல்றது? இதுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு எழுதி கொடுக்க போறேன். அந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்களா? இதெல்லாம் பேச மாட்டோம். ஏய் இதெல்லாம் நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. ப்ரௌனி. ஏய் குடுறாங்க. பார்க்க ப்ரௌனி மாதிரி இருக்கு. ஆனா ப்ரௌனி ஏமாந்துடாதீங்க, தக்க மாதிரி இருக்குது. இது ப்ரௌனியோட டூப் மாதிரி இருக்குது. வெக்கோல் மாதிரி இருக்கு. வைக்கோல் இல்ல, ரைஸ் வேஃபர்ஸ். அந்தவா இது சாவடிக்கிறதுக்குனே இருக்கான் இவன். எனக்கு தம்பியா இதுக்கு பதில் நேரா போயிட்டு இந்த ஃபேன்சி ஸ்டோர்ல போயிட்டு ஒரு தெர்மாக்கோல் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்கானா? வெல்லம். இந்த பாரு பாலாஜி, உனக்கு வெல்லம் பிடிக்காதா? என்ன நீ கொலகாரி ஆக்காத. உனக்கு வெல்லம் பிடிக்காது தானே? ஏய் வெல்லம் அது மேல இருக்கிறது வெல்லம், உள்ள இருக்கிறது குப்பை. எனக்கு பிடிச்சிருக்குங்க. ஜாப்பனீஸ் யாராவது பாக்குறீங்கன்னா என்ன கூட்டு போயிருங்க அங்க. அடா பாவீங்களா, 5 ரூபாய்க்கு ஒன்று விற்பாங்க தெரியுமா நம்ம ஊர்ல எல்லாம்? ஃபிங்கர் சிப்ஸ். ரொம்ப காஞ்சி போயிருக்கேடா, அவ்வளவுதான்டா என்னால சொல்ல முடியும். நான் காஞ்சி போல எல்லா உணவையும் ட்ரை பண்ணணும்ன்ற ஆர்வத்துல இருக்கேன். ரெண்டாவது இதான் நல்லா இருக்கு. ஆமா நீதான் பேய் தானே அப்படி பண்ணு சுவான்னு பறந்து வரும். தெரியுமா? டேரோனா கிழிக்கிறதுன்னு அர்த்தம். டேய் வத்தல்ரா இது. சேப்ப கிழங்கு வத்தல் இப்படிதான் இருக்கு. அம்மாவை கூப்பிடு சாப்பாட்டை வச்சுக்க சொல்லு.
பழைய சோறு சாதம் மீந்து போச்சுன்னா வத்தல் போடுவாங்கல்ல அதே தாங்க இது. இது எவ்வளோ விலை? ஜப்பான்லயும் இப்படிதான் சாப்பிடுறாங்க. பாத்துக்கோ. வத்தல் தான். அக்மா கொத்தல். ஹாலோவின் மார்ஷ்மெலோ. மேரோனா என்னது? மேரோனா என்னது? போன் உள்ள இருக்கிறது தான் அந்த மேரோ. உனக்கு இங்கிலீஷே தத்துவத்து, நீங்க ஜாப்பனீஸ் படிக்க போற இல்லனா சாப்பிடலாம். கடு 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 கடு. ஏய் உள்ள ஏதோ ஃபீலிங் இருக்குடா உள்ள. அது என்ன சொல்லு? ஃபீலிங் சாப்பிட்டு அப்புறம் சொல்றேன். மாட்டுக்குள்பா என்ன சொல்ல அப்படிதான் சும்மா சொன்னேன். பால்கோவா மாதிரி இருக்குது உள்ள பால்கோவா வச்சுக்கலாம். பனானா நல்லா இருக்குது. லாஸ்டா அந்த பேக்ல வந்து இது இப்படி இருக்கு, அந்த மாதிரி ஜெம்ஸ் மாதிரி இருக்கு. அது ஜெம்ஸ் இல்ல, மார்பிள்ஸ் ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் போச்சுல. இப்போ பைட்ஸ் ஞாபகம் இருக்கா? பைட்ஸ் எல்லாம் அதெல்லாம் மறக்க முடியுமா? அதெல்லாம் கிளாசிக். நமக்கு அது வேணும் மறுபடியும். நம்ம ஏன் அதை ரீஇன்ட்ரோடியூஸ் பண்ணக்கூடாது? இது கேட்பரிஸ் கேட்ட கொடுக்கலாமா? கொடுப்போம். என்ன பெரிய கேட்பரிஸ் டேஸ்டே தெரியல. கிரேப்ஸ் தான். சக்கூரா கிரேப்னு ஒன்று சொல்லுவாங்க. சக்கரை மிட்டாய் கிரேப். இது ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டே. ஓகே, இது இதுவும் வந்து அனுப்பிச்சிருக்காங்க அந்த பாக்ஸில். ஆல்ஃப்ரெட்ரா ஸ்ட்ராபெரியா. ஓல் வீட் ஃப்ளாரா? மைதா தானே. ஓ வீட்டா? ஜப்பான்ல இருந்து வந்துச்சுல, ஊறிச்சு. ஐயோ ஸ்மெல் பாரு. ஸ்ட்ராபெரி ஸ்மெல். ஸ்ட்ராபெரி. வா அமேசிங். வா இப்பதான் கேண்டி ஸ்கூல்ல வந்திருக்கோம். எப்படி அப்படியே கை விடு. இது வந்து பல்லி மிட்டாய் மாதிரி இருக்கு. பல்லி மிட்டாய் கிடையாது, ரைஸ் கிராக்கர்ஸ். கிட்டத்தட்ட பொரி மாதிரி, நம்ம ஊர் பொரி மாதிரி. பொரி தான்டா. பொரி தான் நான் சொல்றேன். ஃப்ளேவர்ட் இருக்கா? நம்ம ஊர்ல ஆயுத பூஜைக்கு நடுவில் வச்சுட்டு அது மேல ஒரு வெல்லம் வைப்பாங்கல்ல, அது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடுற மாதிரி இருக்கு. நம்ம எல்லாரும் ஏசியன்ஸ்ல எந்த அளவுக்கு அந்த இது இருக்கு பாரு, கனெக்ஷன். என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம்ல, அந்த வெல்லத்தையே இவங்க அது உள்ள பண்ணலாம். அவ்வளவு அட்வான்ஸ்டா இருக்கும். தெரியும். அதனால தான் அப்படி பேக் பண்ணி விக்கிறாங்க. இந்த மாதிரி கேண்டிஸ் தான் கொடுப்பாங்க ஹாலோவீனுக்கு. ஆமா. என்னது என்னன்னு தெரியல. என்ன இது? இன்னொரு தெரியாத ஒரு கேண்டி. சீவிங்கம். கோலா கோலா. ஐயோ பாலாஜி எனக்கு பிடிச்ச தரமாட்டேன். இது எனக்கு வேணும். இதை வச்சுக்கோ, கடைசியா சாப்பிடு. வேற லெவல். பரவாயில்ல, நிறைய நல்லதா இருக்கு. ஆனா ஸ்வீட் ரொம்ப இல்லை பத்தியா? அவங்க ஜெல்லி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்க. அங்க இருந்தா இங்க வந்துக்குது போல இருக்குதுல்ல இந்த ஜெல்லிலாம். இது காமிக்க ஒன்றும் இல்லை பெருசா. நம்ம ஊர்ல அந்த ₹1 ஜெல்லி 1 ரூபாய் விற்பாங்களே. ₹1 வாழை கொடுக்குறாங்க, ₹5 இப்போது. ஆமா. என்ன ஃப்ளேவர்? கெட்டு போன மாதிரி இருக்குடா. கெட்டு போன மாதிரி இருக்கா? இது எனக்கு என்னன்னு ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியுது. இது வந்து மின்ட் ஃப்ளேவர் பாலாஜி. மின்ட் இது உனக்கு பிடிக்கும்ல? இந்த வாயில போடு. சூப்பரா இருக்கு. சோறா நோல்லாம் இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரா இருக்கு. சோறாண்டி இது. பயங்கர புளிப்பு. இதுவா சோறு? இதுதான் சோறு. பின்ன குழம்பா இது? எனக்கு தெரியலடா பாலாஜி. புளிப்பா இருக்காடா? ஓகே. ஏய் சொன்னக்கிட்ட நாக்கு இப்ப தெரியுதா? இதெல்லாம் புட்ட பத்தி பேசுது. புளிப்பா? பயங்கர புளிப்புடா. நமக்கு தான் புளிப்பே ஒத்துக்காத. இது கண்டிப்பா மில்க் சாக்லேட்டா தான் இருக்கு. ஆமா மில்க். அதே மாதிரி இன்னொன்னு இருக்கு. இதோ கண்ணு. அத நீ சாப்பிடு. கண்ணு நீ தின்னு. கண்ணு தின்னு. மில்க் சாக்லேட் தான். சூப்பரா இருக்குல்ல? இந்த புடிங்கிட்டு போயிடுச்சு அந்த பேய். குட்டி பேய். இப்ப சாப்பிட்ட மாதிரியே சீன் போட்டேன். கொஞ்சம் ஏண்டா இருக்கிறதே இவ்வளவுதான். இதுக்கு வந்து ஒரு போடா. இதே எடுக்கலாம், இதே எடுக்கலாம். இதுதான் அந்த செல்லர். இங்க பாரு. ஓஷி ஜாப்பனீஸ். ஒசாகால இருந்து வருது. ஜப்பான்.
வந்து அங்கிருந்து வந்ததா? என்னத்த சொல்லிட்டு இருக்க? இங்க எங்க சாப்பிட்டுருக்குன்னு நினைச்சேன். டேய் இது என்ன தெரியுமா இது? இந்த கரப்பாம்பூச்சி வராத இருக்கிறதுக்கு வைப்போமே அது பேர் என்ன? பினாப்தலின் பால். நாப்தலின் பால்ஸ். எதுனா ஒரு பெனாத்து. சரி ஓகே, இது என்ன எனக்கு தெரியல, ஆனா அதான் அணுகுண்டு மாதிரி இருக்கு. ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு வர. மின்ட் நினைக்கிறேன். கூலா? என்னன்னே எனக்கு தெரியல. நீ போ அப்படி ஃபுல். நல்லா இல்லடா இது. டிட்டர்ஜென்ட் சாப்பிடுற மாதிரி. நான் அப்பயே சொன்னேன் அது நாப்தலின். அது வந்து இதெல்லாம் கெட்டு போகாத இருக்கிறதுக்கு போட்டுக்கிறாங்க அவங்க. அப்படியா இருக்க போதுடா? வாயில போட்டு சொல்லுவியா? செம்மையா இருக்கு. ஐயோ இது வரைக்கும் அது யாரும் நல்லா இல்லைன்னு சொன்னாடாப்பா. இது ஒரு ஃப்ளேவர். கொரியா ஜப்பான்ல எல்லாம் இந்த இது இருக்கு, நான் சாப்பிட்ருக்கேன். கொரியன் ஐஸ்கிரீம்ல கூட நம்ம சாப்பிட்ருக்கேன். எல்லாத்தையுமோ நான் ஏதோ பிஸ்கட் மாதிரி இது என்னது? சாக்கோ ப்ரௌனி. இங்கிலீஷ் தெரியாதா உனக்கு? என் கண்ணு தெரியாதானே? கண்ணாடி போடலையா பேய்? அதர் படத்துல தெரியுதா? தெரியல. ஓகே, இது சாக்கோ ப்ரௌனி. ப்ரௌனி என் ஃபேவரட். இது என்ன கொடூரமா இருக்க போதும் தெரியலையே. முதல்ல அப்படிதான் இருக்கு அந்த டேஸ்ட், அவங்க ஊர் டேஸ்ட். அதுக்கப்புறம் அது நல்லா இருக்கு அப்படின்னு பாருங்க. நல்லா என்ன இருக்குதுமா? ஐயோ ரசமே இல்ல. இது சீஸ் அண்ட் ஆல்மண்ட் கிராக்கர்ஸ் நினைக்கிறேன். கிராக்கர்ஸா? இது சீஸ் அண்ட் ஆல்மண்ட் கிராக்கர்ஸ். வெடிக்க போதுடா, கொக்கு பயப்படும். வர மாதிரி அவங்க எல்லாமே அந்த பொரி மாதிரி இருக்குது ஃபர்ஸ்ட். இது வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது யாருக்கும். என்னது? பபிள் கம். இதெல்லாம் வந்து சும்மா கேண்டீஸ். நிறைய இது நல்லா ஜாப்பனீஸ் நல்லா இருக்கு ஆக்சுவலி. நிறைய 1-2 தான் நமக்கு பிடிக்கல, மொத்தம் செம. எனக்கு பிடிச்சது வந்து இந்த சாக்கோபி தான். எனக்கு பிடிச்சது வந்து அந்த ஸ்ட்ராபெரி தான். ஏய் இது என்ன தெரியுமா? மார்பிள். ஓகே, எப்படி இருந்துச்சு? ஜாப்பனீஸ் கேண்டீஸ். நம்ம ஜாப்பனீஸ் போனா பொழைச்சிக்கலாம். ஜாப்பனீஸ் போனா பொழைச்சிக்கலாமா? ஜப்பான் போனா பொழைச்சிக்கலாம். ஜப்பான் போவேனா? ஜப்பான்ல இதெல்லாம் உன்னை பாக்குறாங்கப்பா அப்படின்னு வராங்க எல்லாம். என்ன பேசுறதுல தெரியல. அப்புறம் வந்து போன்ல ஓபன் பண்ணி காமிச்சாங்க. ஐ ரெஃபர் யுவர் வீடியோ சென்னை அப்படின்னாங்க அவங்க. அதை பார்த்து தான் அங்கேயும் வந்துக்கிறாங்க. எனக்கு வந்து பொறாமலாம் இல்லை, லைட்டா பொறாமதான். அட்வான்ஸ் ஹாப்பி ஹாலோவின். நீங்கள் ஜாலியாக வேஷம் போட்டுன்னு எல்லாரையும் பயன்படுத்துங்க. வெளியெல்லாம் வந்து நம்ம ஜாலியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு நான் செம்ம ஜாலியாக ஃபன்னாக போச்சு. உங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா, பாலாஜி அண்ட் அபிராமி அண்ட் கொக்கோ.